Hi guys, welcome back. Pravin with Maha. So நாங்கள் இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ ஃபீல்ட்ஸில் இருக்கிற ரிலையன்ஸ் டிஜிட்டல் அந்த கடைக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வாஷிங் மிஷின் வந்து எங்களோடது வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ அது வாங்குறதுக்காகவும் ஆல்சோ வந்து நாங்கள் ஒரு மானிட்டர் பார்க்கலான் இருக்கோம். அது ஆப்ஷன் தான், நாங்கள் டைம் இருந்தால் பார்ப்போம். ஏன்னா வந்து பழைய மானிட்டர் வந்து ஹாப்பி கடிச்சிட்டு அது ரிப்பேர் ஆயிடுச்சு. அண்ட் ஆல்சோ எங்கள் வாஷிங் மிஷினும் ரிப்பேர் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டுமே பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம். ஸோ என்ன வாங்குகிறோம், என்ன ப்ரைஸ் எல்லாமே வந்து நாங்கள் வீடியோவில் சொல்கிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டி போட்டுட்டு பார்க்கிங் போடுறதுக்குள்ளே சுற்றுன்னு சுற்றிட்டோம். மானிட்டர் வாங்குறதுக்கு ஒரு கடைக்கு வந்தோம். ஸோ அங்கே வந்து நிறைய எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. PS4 கேசட்டு, அப்புறம் அந்த கன்சோலு அந்த மாதிரிலாம். ஸோ அந்த கடையில் வந்து நாங்கள் வந்து மானிட்டருக்காக செக் பண்ணிருக்கோம். ஆக்சுவலி நாங்கள் வந்து 2 hours மேலே ஆச்சு. இந்த கடையிலேயே அவர் சுற்றி பார்த்துட்ருக்காரு. இந்த கடையை விட்டு வரக்க அவருக்கு மனசே இல்லை. என்ன ஐட்டங்களும் நாங்கள் வந்து 2 hours மேலே ஆச்சு. எனக்கு 5 நிமிஷத்துலேயே போர் அடிச்சிருச்சு. ஆனால் அவருக்கு வந்து இன்னும் போர் அடிக்கல. எக்ஸைட்மெண்ட்டாக பார்த்துக்கிட்டே இருக்கார். எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னா அவருக்கு வந்து எலக்ட்ரானிக்ஸ் மேலே ஒரு பைத்தியம். அவ்வளோ ஒரு க்ரேஸ் எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னா. அது வந்து என்ன பார்க்குறாருன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலி. என்ன தெரிகிறது? நாங்கள் வந்து வாஷிங் மிஷின் வாங்கிட்டோம். நாங்கள் வந்து அங்கே ரொம்ப வீடியோ எடுக்க முடியல. நாங்கள் போனோடனே டக்குன்னு வந்து பார்த்துட்டு டக்குன்னு வந்து புக் பண்ணிட்டு வந்துட்டோம். அது வந்து ஆக்சுவலி நாளைக்கு தானே வரும். நாங்கள் வந்து என்ன எடுத்துருக்கோம்னா வேர்ல்பூலில் வந்துட்டு 7 kg வந்துட்டு வாங்கியிருக்கோம். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். அதில் வந்து ஸ்டீமரோடு இருக்குது. நம்ம வந்து என்ன சொல்கிறது, என்னமோ சொன்னாங்க, ஃபீச்சர்ஸ் எல்லாம் சொன்னாங்க. அது என்னன்னு தெரியல. எதுவுமே என் காதில் ஏறல. வந்துட்டு அது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அது எப்படி இருக்குது அப்படின்னு காட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ எங்கே போவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே போவோம். ஏதோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு போவோம். ஓகே, கார் வாஷ் விட்டுருந்தோம். அதுக்கு வந்து அதில் வந்து வாஷ் பண்ணவங்க வந்து கேட்டாங்க, உங்கள் வீட்டில் நாய் இருக்கா, ஒரு 2-3 கிலோ முடி எடுத்தோங்க அப்படின்னாங்க. நல்லா வளர்த்துருக்கீங்களா சார்? ஆமாங்க. வெள்ளிக்கிழமை ஹாப்பியோட முடி ஃபுல்லாக காரில் அந்த அளவுக்கு முடி. இதுக்கும் ஆக்சுவலி அவன் வந்து என்ன கோட்டு, ஷார்ட் கோட்டு. இதுக்கு ஷார்ட் கோட்டுக்கே வந்து இப்படின்னா புஷ் கோட் வாங்கியிருந்தா அவங்க நிலமையில என்ன நல்ல வேலை. அதாவது டாக்ஸ் ஏதோ நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தது அப்படின்னா வந்து தயவுசெய்து ஜெர்மன் ஷெப்பர்டில் வந்து புஷ் கோட் வாங்கிடாதீங்க. மீடியம்ஸ் ரொம்ப ஷார்ட் கோட் தான் வாங்குவோம். அதுக்கே பயங்கரமாக ஹேர் ஃபால் ஆகுது. நாங்கள் வந்து எங்கே போயிட்டுருக்கோன்னா பர்கர் சாப்பிட்றதுக்கு போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி வந்ததே வந்து பர்கர் சாப்பிட்றதுக்காக தான். வாஷிங் மிஷின் வாங்குறதுக்கோ மற்றது வாங்குறதுக்கோ இல்லை, பர்கர் வாங்குறதுக்காக தான் நம்ம இன்னும் வந்தது. சாப்பிட்டோமா, தூங்கணுமா, எழுந்திரிச்சோமா. எங்கள் ஊரில் வந்து பர்கர் கிடைக்கிறது கிடையாது. நாங்கள் வந்து ஸ்விக்கியை ஆர்டர் பண்ண முடியாது. எங்கள் ஊரில் ஸ்விக்கியெல்லாம் வந்து வராது அப்படின்னு மகாலட்சுமி சொல்லுவாங்க. அத்திப்பட்டி தான் அது. எங்க ஒரு ஸ்விக்கி கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு எங்க ஊர்ல இருந்தா தண்ணி வருது. தண்ணி வந்தா போதுமா? தண்ணி குடிச்சிட்டு உயிர் வாழ்ந்துருக்கீங்களா? தண்ணி குடிச்சா தான் நல்லா உயிர் வாழ முடியும். தண்ணியெல்லாம் உயிர் வாழ ஒரு ஸ்விக்கி ஆர்டர் பண்ணி வர முடியாது. அப்போ அது எந்த அளவுக்கு கொடுமையான ஒரு சிச்சுவேஷன் பாருங்க. கரையில நிக்கிறேன், நான் கடலுக்குள்ள இருக்கேன். நமக்கு இன்னைக்கு தான் கொரியரில் வந்திருக்குது. அவங்க ஷோரூமில் பார்த்தீங்கன்னா எதாவது டேமேஜ் இருந்ததுன்னா கிளைம் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துக்கோங்க அன்பாக்சிங் பண்ணும்போது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் அன்பாக்சிங் பண்ணும்போது வீடியோ எடுக்கிறோம். பார்க்குறீங்க, இன்னும் சீல் ஓப்பன் பண்ணல. எங்க இருக்கு ஐ இந்த ஸோ இதை வந்து புது வாஷிங் மிஷின். இதில் வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இதில் வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா
நார்மலாக எல்லாத்துலேயும் இருக்கிற மாதிரி இருக்குது. அது போக வந்து இதில் வந்து அந்த என்ன சொல்கிறது உல்லன்ஸ் பெட்ஷீட்டு அதுக்கு ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் தகுந்த மாதிரி மாற்றி வச்சுக்கிறது அது. அதுக்கப்புறம் வந்து எக்கோ வாஷ், ரின்ஸு, ட்ரை ஒன்லி, வாஷ் பண்ணி அது ஆல்சோ எல்லாத்துலேயும் இருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக போடும்போது வாஷ், ரின்ஸு, ட்ரை ஆகும். இது வந்து அதுவே வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து அதே சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ், ரின்ஸ், ட்ரை அந்த மாதிரி ஆகும். எக்ஸ்ப்ரெஸ் வாஷ் நம்ம ரொம்ப அர்ஜென்ட்டாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்ப்ரெஸ் வாஷ் அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் சைல்டு லாக் இருக்குது. இது வந்து வாட்டர் லெவலில் வந்து மேனுவலாகவும் செட் பண்ணிக்கலாம். அது வந்து ஆட்டோ ஃபில் அதுவாகவும் செட் ஆகிக்கும். நெக்ஸ்ட்டு ட்ரைலேயே வந்து 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஜென்டில், நார்மல், எக்ஸ்ட்ரா, பவர் ட்ரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹாட் வாஷ், நல்லா சூடான தண்ணியிலே வந்துட்டு நல்லா வார்மாக இருக்கிறது இல்லை நல்லா ஹாட்டாக இருக்கிறது இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து ஹாட் வாஷ் வந்து அதுவே வந்து இது பண்ணிக்கும், கன்வெர்ட் பண்ணிக்கும். வாட்டரை வந்து ஹீட்டாக பண்ணிவிட்டு அது வந்து நல்லா வாஷ் பண்ணி கொடுக்கும். ஓகே, இதுதான் வந்து மிஷின். நாங்கள் துவைச்சி பார்த்துட்டோம். ஸ்டெயின் வந்து நல்லாவே ரிமூவ் ஆச்சு. இந்த ட்ரம்மும் வந்து உங்களுக்கு நல்லா பெருசாகவே இருந்தது. யூஸ் பண்ணுறதுக்கு இது நிறைய ஆப்ஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து வேணுங்கிறதுக்கு அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி வாஷ்க்கு வந்து நம்ம ஜஸ்ட் இந்த P1 இதில் ஸ்டார்ட் பண்ணி இப்படி வந்து பவர் ஸ்டார்ட் பண்ண ஆன் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இப்படி அமுத்தி இது வந்து ப்ரோக்ராம் சேஞ்ச் பண்ணுறது. P1, P3, 11, 12 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் 1லேருந்து வரும். இது வந்து டெய்லி பண்ணுறதுக்கு இது மட்டுமே ஓகேவாக இருக்கும். இதில் வந்து சோப், வாஷ், ரின்ஸ், ட்ரை இதெல்லாமே அதுவே வந்துடும். இதில் வந்து நார்மல் வரும், நார்மல் மட்டும் வரும். இதுக்கு வேணும்னா வந்து நம்ம இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, நார்மலாக வாஷ் பண்ணுறதுக்கு இந்த P1 செட்டிங் வந்து இது கரெக்டாக இருக்குது. இது அப்படி இது பண்ணி வச்சுருக்கோம். வாஷ் பண்ணதுக்கப்புறம் இப்படி அந்த இது கிளாத் போட்டு இப்படி மூடி வச்சுருவோம். அந்த மேலே கிளாஸ் வந்து ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அதை புதுசாக வாங்கினால ஒரு கொஞ்ச நாளைக்கு அதை ஃபாலோ பண்ணுவோம். ஓகே, இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஆப்பி குளிச்சு கரெக்டாக எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? ஆப்பி குளிச்சு கரெக்டாக வந்து ஒரு 20 டேஸ் இருக்கும். எங்கே காட்டு ஆப்பியை முகத்தை காட்டு. 20 டேஸ் இருக்கும் ஆப்பி குளிச்சு. ஸோ அதனால் வந்துட்டு குளிக்க வைக்க போகிறோம். குளிக்க வச்சுட்ருக்காரு. இந்த மெஷின் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ரைஸுங்க கரெக்டாக 26 எந்த பயனும் இல்லை. 26 சம்திங் ஏதோ வந்தது. ஆனால் வந்து அவங்க 25,700 வந்து அவங்க இது பண்ணி கொடுத்தாங்க. ஓகேவா? ஓகே, அப்படி தூங்கிடுச்சாட்ருக்கு ஆப்பி. எதுக்கு இவ்வளோ சோகமாக இருக்கேன்? குளிக்கிறதுக்கு உனக்கு என்ன அவ்வளோ கஷ்டம்? சும்மா தான் நின்றுருக்கேன். துடைக்கலாமா? ஓகேவா? நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறது வரைக்கும் பாய்.